ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் பரணி பகிர்வுகள். நீங்கள் நம்ம சேனலில் முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் அழுத்திடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, சின்ன வயசில் நான் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்நாக்ஸான இந்த உரப்பு சீடை தான். நான் ஸ்கூல் படிக்கும்போது 25 பைசாக்கு 5 கொடுப்பாங்க. அந்த உரப்பு சீடை எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக வனஸ்பதி கூட, அதாவது டால்டா கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, மைதா, நம்ம சேர்த்த அந்த நெய் எல்லாமே நல்லா ஒன்றாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட வேண்டாம். கொஞ்சம் லேசாக நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவுலையோ இல்லை சாதாரணமாக நம்ம சீடை செய்கிற மாதிரி அரிசி மாவுலையோ கூட இதை செஞ்சுக்கலாம். ஆனால் மைதா மாவில் கிடைக்கிற அந்த ஷேப்பு நம்ம மற்ற 2 மாவுலையும் அந்த அளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியாது. இப்போ மாவு ரெடியாகி இதை ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வச்சுடுங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து அது இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. அடுத்ததா சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சீடையோட ஷேப்பு தான். அதை கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி ஒரு புது சீப் எடுத்துக்கிட்டு அதில் பெரிய பல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு சின்ன துண்டு மாவை எடுத்து இப்படி அழுத்தி விட்டதுக்கு அப்புறமா 2 பக்கத்தையும் சேர்த்து ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் காயறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா இந்த ஷேப் உங்களுக்கு அழகாக இதில் பதிஞ்சிரும். அந்த சீப்போட தடம் பதிஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஷேப்பை பார்க்குறதுக்கு. சின்ன வயசுல மற்ற சீடைகளை பார்க்கும்போது இந்த சீடையில் அந்த வரி வரியா இருக்கிற அந்த கோடு தான் ரொம்பவே அழகா இருக்கும். அதுக்காகவே ரொம்ப ஆசைப்பட்டு இந்த சீடையை தேடி தேடி வாங்குவோம். இப்போ எல்லாத்தையுமே அந்த நம்ம வேணுங்கிற ஷேப்புக்கு கொண்டு வந்து எடுத்தாச்சு. அடுத்ததா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு நம்ம எடுத்து வச்ச சீடையெல்லாம் ஒன்று இதில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒரே மாதிரி வெந்து வர்றதுக்காக ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த சீடை எல்லாமே இந்த மாதிரி நல்ல கலர் மாறி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான். சின்ன வயசில் நம்ம நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ட உரப்பு சீடை நம்ம வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.